வணக்கம் மிஸ்டர் அன்பு. வணக்கம்ண்ணா. நமது கோழி பண்ணை பெயர் எங்கே அமைந்துள்ளது, இதை பற்றி சொல்லுங்கள். நான் கோழி பண்ணை பார்த்தீங்கன்னா நம்ம கோழி பண்ணையோட பேர் வந்து ASR நாட்டுக்கோழி பண்ணை. இது இங்கே அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி தூத்துக்குடி பைபாஸில் வசவபுரங்கிற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு. அதாவது திருநெல்வேலியிலேருந்து எத்தனை கிலோமீட்டருங்க வரும் இது? நம்ம திருநெல்வேலியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 9 கிலோமீட்டர் தான், 8 கிலோமீட்டர் வரும்ண்ணா கரெக்டாக. தூத்துக்குடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் வரும். அதாவது நம்ம பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி நம்ம முடிவில் இருக்கிறோம், திருநெல்வேலி ஸ்டார்டிங்கில் இருக்கிறோம். அதனால் நமக்கு ரெண்டுக்கும் மத்தியில் இருக்குது நம்ம பண்ணை, திருநெல்வேலிக்கு தூத்துக்குடிக்கும். சரிங்க. இந்த கோழி பண்ணை ஆரம்பித்து எத்தனை நாட்கள் ஆகிறது? இப்போ கோழி பண்ணை ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சுண்ணா. ஒரு வருஷம் முடிஞ்சு இப்போ அடுத்து நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்க. இது எத்தனை ஏக்கர் பரப்பளவில் இந்த கோழி பண்ணை இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 1 ஏக்கர் பரப்பளவுண்ணா. இது வந்து இடம் வந்து நம்ம சொந்த இடம், அதனால் 1 ஏக்கரில் நம்ம ஃபென்சிங் பண்ணி இதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த 1 ஏக்கர் முழுக்க முழுக்க இந்த நாட்டுக்கோழி வளர்ப்புக்காக மட்டும்தானா? ஆமாண்ணா. அந்த 1 ஏக்கர் நம்ம பண்ணுறது பார்த்தீங்கன்னா முதல்ல நாட்டுக்கோழி எல்லாமே சேர்ந்து ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையமாக மாற்றணுங்கிறது ஒரு ஆசை. அதனால் முதல்ல பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வளர்ந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி நாட்டுக்கோழி. இப்போ அது கூட வான்கோழி, கின்னிக்கோழி, ஆட்டு, நாய், அந்த மாதிரி ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையமாக மாற்ற முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். தற்போது என்ன வகை நாட்டுக்கோழிகள் இருக்குது, எத்தனை எண்ணிக்கை இருக்குது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். முதல் கட்டமாக சிறுவிடை மட்டும், பியூர் சிறுவிடை மட்டும் பண்ணிகிட்டு இருக்கணும். சிறுவிடையில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 100 தாய்க்கோழிகள் இருக்குது. 100 தாய்க்கோழிகள். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வான்கோழிகள் இருக்குது. வான்கோழியில் ஒரு 25 எண்ணம் இருக்குது. கின்னிக்கோழி பார்த்தீங்கன்னா 50 கோழிகள் இருக்குதுண்ணா. இது எல்லாமே நம்ம வந்து ஃப்ரீ ரேஞ்சில் ஒரு மேய்ச்சல் முறையில் நம்மகிட்ட இயற்கையான முறையில் வளர்ந்துக்கிட்டு வருது. இது போக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சண்டை சேவல்கள், திருநெல்வேலி பக்கம் சொல்லுவாங்க, நம்ம ரெப்போர் சண்டை சேவல்கள் வந்து நம்ம தனியாக பழைய காலத்துலேருந்து இந்த முன்னாடி இருந்தே நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதையும் நம்ம அங்கே வச்சு ப்ரீட் பண்ணி சண்டைக்கு சப்ளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்க. அதாவது இந்த நாட்டுக்கோழி வளர்த்தாலும் இல்லை எந்த வகை கோழி இனங்கள் வளர்த்தாலுமே நமக்கு கொட்டகைங்கிறது அவசியம். கண்டிப்பாக. இந்த கொட்டகையை பற்றி முதல்ல பார்ப்போம். அதுக்கு அடுத்தது ஒரு சில சுவாரஸ்யமான கேள்விகள் இருக்குது, நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக. இந்த கொட்டகை வந்து கோழிக்காக போட்டிருக்கிறீங்களா? ஆமாண்ணா. இந்த கொட்டகை வந்து கோழிக்காக போட்டிருக்கோம் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொட்டையோட நீளம் வந்து ஒரு 135 அடிண்ணா. சரி. அகலம் வந்து 15 அடி. பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொட்டைகள் எல்லாமே கோழிகள் இரவு நம்ம ஒரு பாதுகாப்பான சூழல் தங்கினதுக்கான தனியாக இரவு அடையிறதுக்கு மட்டுமே. பகலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மேய்ச்சலில் தாங்கண்ணா இருக்கும். நைட்டு இரவு நேரங்களில் அடையிறதுக்கு மட்டும்தான் அந்த கொட்டையை பயன்படுத்துதுண்ணா கோழிகள். அதாவது இவ்வளவு நீளமான கொட்டகையை வந்து பிரிச்சிருக்கிறீங்க, ஒரு பார்ட்டிஷனாக போட்டு பிரிச்சிருக்கோம்னா. சரி. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஒரு மாதம் குஞ்சு நம்ம ப்ரூடிங்லேருந்து எடுத்துகிட்டு வந்து விடுறதுக்காண்டி இந்த ரூமை யூஸ் பண்ணுறாங்கண்ணா. அங்கே ப்ரூடிங் அந்த உள்ள நம்ம ஃபஸ்ட் ரூமில் ப்ரூடிங் போட்டுட்டு இதில் வந்து 1 மாதம் ஆன குஞ்சுகளை விட்டு வளர்க்குறோண்ணா இந்த செக்ஷனில். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 300 குஞ்சு வரைக்கும் விடலாம் இந்த ரூமில். சரி. நம்ம வந்து இதில் ஒரு 200 குஞ்சுகள் விட்டுருக்கோம். நமக்கு கொஞ்சம் நாட்டுக்கோழிகளுங்களை கொஞ்சம் நல்ல ஃப்ரீ கொஞ்சம் இடம் இருக்கணும்னால நாட்டுக்கோழிகளுக்காண்டி கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருக்கோம். 200 குஞ்சு இருக்குதுண்ணா நம்மகிட்ட. இந்த ரூம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பெருவெடனா சொல்லலாம். முதல்ல சண்டை சேவல்கள் வச்சுருக்கேன் அப்படின்னு, நம்ம பழைய பாரம்பரிய சேவல்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த சேவல்களுக்காக இது வச்சுருக்கேன். இது வந்து ப்ரீடிங் மட்டும். நம்ம சிறுவடை வச்சுருக்கனால ஓப்பனில் வளர்க்க முடியாமல் இதை மட்டும் ஒரு பார்ட்டிஷனாக பிரித்து வச்சுருக்கேன். இந்த சேவல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட பந்தயம் அடிச்சிருக்கு. நம்ம கொண்டு போய் நம்ம விட்டதில் பந்தயம் அடிச்சிருக்கு. 3 பந்தயம் அடிச்சிருக்கு. 3மே 2 தண்ணியில் பந்தயம் அடிச்சிருக்கு இந்த சேவல். அதனால் இதை தனியாக போட்டு இப்போ ப்ரீடிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ப்ரீடிங் நம்ம கொடுத்து விட்ட சேவலுமே ரிசல்ட் நல்லா இருக்குது எல்லா பக்கமுமே. நம்ம மதுரை, காரைக்கால், கும்பகோணம் வரைக்கும் சேவல்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மகிட்ட நம்ம வாங்கிட்டு போகிற பார்ட்டிகளும் சேவல் நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம மறுபடியும் அப்ரோச் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ரூம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தாய்க்கோழிகள் இரவில் தங்குறதுக்காண்டியே செப்பரேட்டாக வச்சுருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தரையில் இருக்கிறத விட இந்த மாதிரி பறவை மாதிரி அமைச்சு நம்ம கம்பு கட்டி விட்டுருக்கோம். இதில் இரவு நேரங்களில் தாய்க்கோழி பார்த்தீங்கன்னா 60. இது வந்து முட்டை இடுறதுக்காண்டி தாய்க்கோழிகள் வந்து இதில் அமர்ந்து முட்டை இடுறதுக்காக இந்த மாதிரி பெட்டி கட்டியிருக்கோம். எங்களுக்கு என்னன்னா செலவு இல்லாமல் இருக்கணும். இந்த பெட்டிகள் வந்து நமக்கு ஒரு கல்யாண வீட்லையோ நம்ம வீட்டு ஒரு விசேஷ வீட்டுகளில் கண்டிப்பாக இந்த சாதம் வடிக்கிறதுக்கு, இந்த அப்பளம் பொரிக்கிறதுக்கு இந்த மாதிரி பெட்டிகள் வாங்குவாங்க. நம்ம சரி அதிகமாக செலவு பண்ண வேண்டாம், நம்மகிட்ட இருக்கிறத வச்சு கட்டிக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த பெட்டிகளை வச்சு யூஸ் பண்ணி நம்ம முட்டையிட கட்டியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கோழிகள் அதுவாக வந்து முட்டை இட்டுட்டு போயிடும். நம்ம வந்து அப்படியே ஈஸியாக ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு கலெக்ட் பண்ணி முன்னாடி கொண்டு போய் வச்சுக்கணும். இந்த ரூம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தானே. அதில் இரவுகளில் பெரிய கோழிகள் அடையும். இதில் நம்ம அந்த அங்கே 1 மாதம் இப்போ பார்த்தீங்க இல்லைங்களா, அந்த குஞ்சு இன்னும் ஒரு வளர்ந்து ஒரு 2 மாதம் 2.5 மாதம் ஆகும்போது அங்கேருந்து இங்கே மாற்றிடுவோம் கோழிகளோட. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 மாதம் 3.5 மாதம் வரைக்கும் குஞ்சுகள் இங்கே தனியாக அடைஞ்சிக்கணும். ஏன்னா கோழிகள் வந்து குஞ்சுகளுக்கு கொத்தி இழப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி இப்படி தனித்தனியாக போட்டுக்கும். இதில் வந்து தாய்க்கோழிகள் அடைகிறது இல்லை, தாய்க்கோழிகள் அங்கேயும் குஞ்சுகள் இங்கேயும் நம்ம செப்பரேட் பண்ணி அடைச்சி வச்சுருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கோழிகள் வந்து குஞ்சுகளை கொத்தி நமக்கு இறப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி வச்சுருக்கணும். நம்ம முன்னே சொல்லியிருந்த மாதிரி நம்மளோட கருங்கோழி இருக்குன்னா கருங்கோழி அதுக்காண்டி செப்பரேட்டாக இந்த செக்ஷன் பிரித்து வச்சுருக்கணும். அந்த ரூமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கருங்கோழிகள் மட்டும்.
கருங்கோழிகள் மட்டும் இந்த ரூமில் செப்பரேட்டாக நம்ம வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் இருந்தால் முட்டை எடுத்து நம்ம அடை வச்சுக்கிட்டு இருக்கோம் கருங்கோழியில். இந்த தாய்க்கோழிகள் இந்த ஒரு ரூமில் நம்ம அடைச்சி வச்சுருக்கோம். இதையும் மேய்ச்சல் முறையில் இப்போ வளர்க்குறதுக்காண்டி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்த கட்டமாக இதை வெளியே வலை அடித்து ஃபென்சிங் அடித்து விடலான்ட்டு இருக்கோம். இந்த செட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைன்னா நம்ம எக்ஸஸாக ஒரு நீளமாக இருக்கும் இந்த செட்டு. நம்ம இதை வந்து நம்மகிட்ட இப்போ ஆட்டுக்குட்டியும் அடுத்து வளர்க்கலாம் ஃப்யூச்சரில் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்துச்சு. அதனால தான் செட்டை அப்படி விட்டு வச்சுருக்கோம். இது எதுவுமே நம்ம இந்த செட்டு கம்ப்ளீட்டாக முடியலை, ரெடி ஆகலை. ஆனால் அந்த செட்டு போட்டது வந்தோன்னா நம்ம ஆட்டுக்குட்டி எதுவும் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நாங்கள் அடை வைக்கிறதுக்காண்டி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். தாய்க்கோழிகள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி நாங்கள் மண்ணிலே இயற்கையான முறையில் எதுவுமே இல்லாமல் மண்ணிலே போட்டு அடை வச்சுருவோம். ஒரு கோழியில் 15 ஒரு 13 15 முட்டை வரைக்கும் ஒவ்வொரு தாய்க்கோழிகளையும் வைப்போம். இன்றைக்கி இந்த கோழி பொரிச்சுக்கிட்டு இருக்குது. சரிங்க. அதாவது நீங்கள் கோழி வளர்ப்பு ஆரம்பித்து ஒரு வருடம் ஆகிறது. இதற்கு முன்னாடி வந்து இந்த கொட்டகை அமைப்பை பற்றி ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. நீங்கள் ஆரம்பிக்கும் போது தாய்க்கோழிகளாக வாங்கினீங்களா இல்லை குஞ்சுகளை வாங்கி நீங்கள் தாய்க்கோழிகளாக மாற்றினீங்களா? முதல்ல நம்ம வந்து குஞ்சுகளுக்கு போகிறத விட தாய்க்கோழிகளாக வாங்கி தானே வளர்க்க ஆரம்பித்தோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25 தாய்க்கோழி தான் நம்ம வாங்கணும். குஞ்சுகளாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு விலை குறைவு இருக்கும் இல்லையா? அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட் டைம் பண்ணுறப்போ நம்ம குஞ்சுகளாக வாங்கி ஒரு ப்ரூடிங் செட்டை போட்டு அதை வளர்க்குறதுக்கு நம்ம இங்கே இமீடியட்டாக வந்து செட்டு போட்டுட்டோம். சரி. அப்போ நம்ம அதை ப்ரூடிங் பண்ணி குஞ்சு வளர்க்குறத விட 25 கோழியிலேருந்து நம்ம சொந்தமாக நல்ல கோழிகள் உற்பத்தி பண்ணணும், சிறுவடையாக உற்பத்தி பண்ணணும், கலப்பு இல்லாமல் உற்பத்தி பண்ணதுனால ஒரு 25 சிறுவடை. அதுக்கு பார்த்தீங்கன்னா மெனக்கெட்டு இங்கே லோக்கலில் நிறைய இடங்கள் அலைஞ்சு தெரிஞ்சு ஒரு 25 சிறுவடை முதல்ல சேர்த்தோம். நம்ம 25 சிறுவடையை வச்சு தான் அந்த பண்ணையை ஆரம்பித்தோம் முதல்ல. அதுக்கப்புறம் அதில் அடை வச்சு தாய்க்கோழிகள் அடை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி தான் இன்றைக்கி நம்ம ஒரு 120 தாய்க்கோழிகள் வரைக்கும் ரீச் பண்ணிட்டோம். நம்ம சரி ஒரு 100 தாய்க்கோழிகள் போதும் நம்ம இடத்துக்குள்ளே ஒரு ஏக்கருக்குள்ளே இவ்வளோ வளர்க்குறாங்கிற ஒரு இதில் நம்ம வச்சுருக்கோம். இப்போ 100 தாய்க்கோழிகள் வச்சுருக்கோம். சரிங்க. நீங்கள் வந்து ஆரம்பிக்கும் போது தாய்க்கோழிகளை வாங்கி தான் ஆரம்பிச்சிருக்கிறீங்க. பரவாயில்ல. உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கு ஏதாவது தடுப்பு மருந்து நீங்கள் பயன்படுத்திருக்கிறீங்களா? எப்படிங்க? ஆமாண்ணா, முதல்ல வாங்கிட்டு வந்த அந்த கோழிகளுக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்த உடனே நம்ம குடற்புழு நீக்க மருந்து கொடுத்தோண்ணா. சரி. குடற்புழுக்கு நீங்கள் மருந்து கொடுத்துட்டு 3ஆவது நாளில் நம்ம R2B இன்ஜெக்ஷன் தடுப்பூசி கொடுத்தோண்ணா. அதுக்கப்புறம் கோழிகள் கொஞ்சம் நமக்கு முதல்ல வளர்க்க ஆரம்பிச்சால ஒரு சில பிரச்சனைகள் இருந்து வெளியே இருந்து கோழிகள் வாங்கிட்டு வந்ததுனால பிரச்சனை இருந்தது. நம்ம அதனால் தடுப்பு மருந்து போட்டோம். அப்புறம் கொஞ்சம் நாள் போன உடனே க்யூர் ஆச்சு. நம்ம கண்டிஷனுக்கு செட் ஆகிடுச்சுண்ணா. அதை தான் சொல்லணும். நம்ம கண்டிஷனுக்கு செட் ஆகிற வரைக்கும் கோழிகள் கொஞ்சம் சிரமப்பட்டது, அப்புறம் செட் ஆகிடுச்சுண்ணா. சரிங்க. வருடத்தில் எத்தனை முறை தடுப்பு மருந்து கொடுக்குறீங்க? என்னென்ன கொடுக்குறீங்க இந்த R2Bயை தவிர? தடுப்பு மருந்துன்னு பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே கொடுக்குறது கிடையாதுண்ணா. இயற்கையான EM கொடுக்குறோம், பஞ்சகவியா கொடுக்குறோண்ணா தண்ணியில் கலந்து. நம்ம இந்த R2B தவிர்க்க முடியாத சூழ்நிலைக்காண்டி நம்ம இந்த செட்டப் வந்து ஒரு லோக்கல் ஏரியாங்கிறதுனால நம்ம அந்த R2B இன்ஜெக்ஷனுக்கு போகிறோண்ணா. நாட்டுக்கோழிகளுக்கு இந்த தடுப்பூசி அல்லது தடுப்பு மருந்துங்கிறது அவசியமா? அதாவது இந்த தடுப்பு மருந்து போடுறதுனால பிரச்சனை வரப்போகிறது கிடையாது. இருந்தாலும் அது இயற்கையாகவே வந்து அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது தானே. எதனால் நம்ம வந்து தடுப்பு மருந்துக்கு போகணும்? என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ தடுப்பு மருந்துக்கு நம்ம போகிறது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இழப்பு. பண்ணையை ஆரம்பிக்கிற போது இப்போ ஒரு நாட்டுக்கோழின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கோழி குறைஞ்சது 600 ரூபாயிலேருந்து 700 ரூபாய் வரைக்கும் ஒரு நாட்டுக்கோழி விற்கிதுண்ணா. ஒரு கோழி போயிடுச்சுன்னா ஒரு 700 ரூபாய் முதல் போயிடுச்சு. அப்போ அதுக்காண்டி நம்ம தடுப்பு மருந்து கொடுக்க வேண்டியது ஒரு அவசியமான ஒன்று. இப்போ நம்ம வீட்டில் வளர்க்குறோம், ஒரு 10 கோழி வளர்க்குறோன்னா நம்ம இயற்கையான முறையில் வளர்க்குறோம். கோழிகளுக்கு இயற்கையாக எதிர்ப்பு சக்தி இருக்குதுன்னா இருந்தாலும் நம்ம பண்ணை முறையில் நம்ம ஒரு 100 கோழிகள் 50 கோழிகள் வளர்க்கும் போது கண்டிப்பாக தடுப்பு மருந்து கொடுத்தோம். அதிக முதலீட்டில் நம்ம செய்யும் போது நமக்கு இழப்புங்கிறது பேரிழப்பு ஆகிடும். அதுக்காக ஒரு தடுப்புக்காக கண்டிப்பாக நமக்கு வேணுங்கிறதுனால நம்ம மருந்து கொடுக்குறோம். சரிங்க. இதில் வந்து உங்களுக்கு இந்த தீவன மேலாண்மை பற்றி சொல்லுங்களேன். தீவன மேலாண்மைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லாமே கோழிகளுக்காண்டி தான் அகத்தி போட்டுக்கணும். பின்னாடி முருங்கை போட்டுருக்கோம். இப்போ முருங்கை அடுத்து தடுத்துக்கிட்டு இருக்குது. முருங்கையும் அகத்தியும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இயற்கைன்னு பார்த்தீங்கன்னா அது போக எப்படின்னா ஒரு நேரம் நம்ம தீவனம் போடணும். காலையில் நெல் போடுவோண்ணா. அதாவது ஒரு நேரம்னா அடர் தீவனம் மாதிரி நம்மளே ரெடி பண்ணுறோம். அதாவது கோழிகளுக்கு சரி மேய்ச்சலில் இருந்தாலுமே கொஞ்சம் தீவனம் கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்காச்சோளம், கம்பு. கண்டிப்பாக கோழிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்போது அது இயற்கையாக வந்து அதுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காது. அதனால நம்ம வந்து கூடுதலாக கொடுக்கத்தான் செய்யணும். மக்காச்சோளம், கம்பு, கொஞ்சம் அரிசி தவிடுண்ணா. இந்த 3ஐயும் கலந்து கொஞ்சம் சிப்பித்தூள் இங்கே லோக்கலில் கிடைக்குது. இதெல்லாம் கலந்து நம்ம கோழிகளுக்கு ஈவினிங் டைம் ஒரு டைம் கொடுக்குறோண்ணா. சரிங்க. அதாவது பசுந்தீவனம் நம்ம எந்த அளவுக்கு கோழிகளுக்கு கொடுக்குறோமோ ஒரு பக்கம் நம்ம தீவன செலவையும் குறைக்கிறோம், ஒரு பக்கம் கோழிகளினுடைய ஆரோக்கியத்துக்கு பசுந்தீவனம் மிகவும் முக்கியமாக இருக்குது. ஆமாண்ணா, கண்டிப்பாக. நான் பசுந்தீவனம் வந்து கோழிகள் ஆரோக்கியத்துக்கு கண்டிப்பாக நம்ம பசுந்தீவனம் கொடுத்தாங்கண்ணா. நாட்டு கோழிகளுக்கு பொறுத்தவரை இப்போ கால சூழ்நிலைக்கு பசுந்தீவனங்கிறது இன்றியமையாத ஒன்று என்னைய கேட்டாங்க நாட்டுக்கோழி வளர்ப்பில். கண்டிப்பாக இதனுடைய சுவையும் வந்து கூடுதல் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து உண்மையும் கூட. உண்மைதாண்ணா. சரிங்களா.
ஸோ இதில் உங்களுக்கு இவ்வளோ கோழிகளுக்கு மாதம் நீங்கள் வெளியிலிருந்து வந்து தானியங்களை வாங்கி இதுக்கு உணவாக கொடுக்குறீங்க அப்படின்னா எவ்வளோ செலவாகுது? பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு மாதங்கள்லேருந்து ஒரு 100லேருந்து ஒரு 150 கிலோ செலவானு வைங்கண்ணா. ஒரு மூடை 1050 ரூபா ஆகுதுண்ணா. சரிங்க. பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 மூடைக்கு ஒரு 3300 நம்ம கொண்டு வர கூலியோட சேர்த்து ஒரு 3300 ரூபா வரும். 3300 ரூபாய் நீங்கள் வெளியிலிருந்து மந்த்துக்கு வெளியிலேருந்து தீவனத்துக்காக மட்டுமே நீங்கள் செலவு பண்ணுறீங்க. 1 மந்த்துக்கு நம்மகிட்ட இருக்கிற அந்த பசு தீவனம் எல்லாம் கொடுத்தது போக 3300 ரூபா தீவனத்துக்கு செலவு பண்ணுறோம். ஒரு நாளைக்கு எத்தனை முறை வந்து நீங்கள் இது போல் தானியமாக தீவனமாக கொடுக்குறீங்க? ஈவினிங் டைம் வந்து இந்த நம்ம சொல்லணும் ஒன் டைம் தான் ஈவினிங் ஒரு 10லேருந்து 10 கிலோ ஒரு நாளைக்கு கணக்கு வச்சுக்கோங்க. அந்த ரேஷியாலாம் நம்ம கொடுத்துக்கிட்டோம். அதாவது கிலோ கணக்குன்னு சொல்ல முடியாதுன்னா நம்ம போடுற நம்ம அளந்து போட முடியாது. கண்டிப்பாக கூட குறைய எடுக்கத்தான் செய்யும். அதாவது நம்ம இப்போ எப்படி கணக்கு பண்ணுறோம் அப்படின்னா இப்போ தீவனம் போட்டோம், அந்த தீவனம் மீதம் இருக்குது அப்படின்னா அடுத்த அளவு குறைச்சிக்கிடணும். அன்றைக்கி போடுற தீவனத்தை குறைச்சி, இப்போ போடுற தீவனத்தில் கொஞ்சம் மீதம் இருக்குது, கோழிகள் எடுக்கலை அப்படின்னா அடுத்த நாள் போடுற தீவனத்தை கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கிடுவோம்ண்ணா காலையில் வந்து. சரிங்க. அதாவது இந்த தீவன மேலாண்மையை பற்றி சொன்னீங்க. கண்டிப்பாக இதுலேயும் இன்னும் முடிந்த அளவுக்கு வந்து குறைக்கிறதுக்கு வேறு என்ன வழி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அதாவது தாய்க்கோழிகளுக்கு தீவன மேலாண்மை. இப்போ குஞ்சுகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீவனம் வெளியிருந்து வாங்கினா அது அதிகம் எடுக்காது. தாய்க்கோழிகளுக்கு நம்ம கொடுக்கும்போது தீவன செலவு வந்து குறைக்கும் போது தான் இந்த பண்ணையை லாபகரமாக கொண்டு போக முடியும். சரிங்க. அடுத்தது இப்போ இத்தனை தாய்க்கோழிகள் நீங்கள் வந்து வச்சுருக்கிறீங்க. இதிலிருந்து வர முட்டைகளை நீங்கள் எப்படி அடை வச்சு குஞ்சு பொறுக்கிறீங்களா இல்லை முட்டைகளாக விற்கிறீங்களா? இதிலிருந்து உங்களுடைய கோழி பண்ணையிலிருந்து விற்பனையாக ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்க? நான் விற்பனைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே பண்ணுறோம். முட்டை, குஞ்சு, கோழிகள் எல்லாமே பண்ணுறோம். இல்லை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 80 தாய்க்கோழிகள் இருக்குதுண்ணா. சரி. அதாவது ஒரு முட்டை கோழிகள்னு வைங்க, தாய்க்கோழிகள்னால் சராசரியாக ஒரு 100 இப்போ ஒரு நாளைக்கு 15 முட்டைண்ணா நமக்கு. சரிங்க. ஒரு நாளைக்கு சாதாரணமாக 15 முட்டை இன்றைக்கி வைக்குதுன்னு வைங்க, 15லேருந்து 30 முட்டை வரைக்கும் கிடைக்குன்னா சராசரியாக சொல்கிறேன். ஒரு சராசரியாக 15 முட்டைன்னு வைங்க ஒரு நாளைக்கு. ஒரு மாதத்தில் ஒரு 450 முட்டை கிடைக்கும். 450லேருந்து ஒரு 500 முட்டைன்னு வைங்க. அதில் நம்ம ஒரு 100லேருந்து 150 முட்டை முட்டையாகவே சேல் பண்ணுறோம். சரிங்க. நீங்கள் முட்டையாக சேல் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க இல்லையா? அது உணவுக்காக கொடுக்குறீங்களா இல்லை அடை வச்சு கொஞ்சம் பொரிக்கிறதுக்காக கொடுக்குறீங்களா? 2 இதுக்குமே கொடுக்குறோம். நம்ம உணவுக்காகவும் கொடுக்குறோன்னா ஹேச்சிங்குக்காகவும் கொடுக்குறோம். நான் கேட்டேன் உணவுக்காக கொடுக்கும்போது என்ன விலை, ஹேச்சிங் எக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா என்ன விலை? உணவுக்காக கொடுக்கும்போது முட்டை 15 ரூபான்னு கொடுக்குறோம் நம்ம. சரி. ஹேச்சிங் எக்ஸ்ன்னு கேட்குறப்போ முட்டை 20 ரூபான்னு கொடுக்குறோம். எல்லாமே ஃப்ரீ ரேஞ்சில் தான் வருது. இதில் உணவுக்காக நீங்கள் வந்து 15 ரூபான்னு கொடுக்குறீங்கன்னா எதை வச்சு நீங்கள் அந்த தரம் பிரிக்கிறீங்க? தரம் பிரிக்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நம்ம ஹேச்சிங் எக்ஸ் நம்ம எடுக்கிறப்போ எல்லாமே ஒரு சீரான முட்டைகளாக எடுப்போம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி. ஒரு நாட்டுக்கோழிகள் எப்போதுமே ஒரு முட்டைகள் ஒரே சீராக இருக்காது. கொஞ்சம் நாட்டுக்கோழிகள் முட்டைகள் வந்து நம்ம அடை வைக்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு தேர்ந்தெடுத்த முட்டையை தான் வைப்போம். அப்போ அந்த ஒரு தரமில்லாத முட்டையை நமக்கு தெரியாதுன்னு அந்த முட்டைகளை நம்ம உணவுக்காக பயன்படுத்திக்கிற கொடுத்துருவோம். சரிங்க. அடுத்தது நீங்கள் ஒரு நாள் குஞ்சுகளை சேல் பண்ணுறீங்களா? கண்டிப்பாண்ணா, ஒரு நாள் குஞ்சுகள் கொடுக்குறோம். சரிங்க. நீங்கள் குஞ்சு பொரிக்கிறது பார்த்தீங்கன்னா கோழிகள்லேருந்து அடை வைத்து குஞ்சு பொரிக்கிறீங்களா இல்லை இன்குபேட்டர் பயன்படுத்துறீங்களா? நம்ம ரெண்டுமே யூஸ் பண்ணுறோண்ணா. இன்குபேட்டரும் யூஸ் பண்ணுறோம், ஆனால் தாய்க்கோழியும் யூஸ் பண்ணுறோம். எது வந்து உங்களுக்கு எளிமையாக இருக்குது? நமக்கு பார்த்தீங்கன்னா தாய்க்கோழிகளில் நம்ம அடை வைக்கும்போது ஒரு சில சிரமங்கள் இருக்குது. இன்குபேட்டர் ஈஸியாக இருக்குண்ணா. இப்போ ஒரே நேரத்தில் ஒரு 100 முட்டையிலேருந்து நம்ம ஒரு 300 முட்டை வரைக்கும் ஒரு இன்குபேட்டரில் வச்சுக்கலாம். தாய்க்கோழிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 முட்டையிலேருந்து 15 முட்டை தான் வைக்க முடியும். அதில் என்ன ஒரு நமக்கு தாய்க்கோழியில் வைக்கணும்னா குஞ்சு பராமரிப்பு ஈஸி. நம்ம ஒரு ப்ரூடிங் பண்ண ஒரு எதுவுமே தேவையில்லை. அதுவே ஒரு பராமரித்து இப்போ ஒரு 10 குஞ்சு நம்ம அந்த கோழியில் இருக்குதுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு 7 குஞ்சுலேருந்து 8 குஞ்சு நம்ம வளர்ந்து கோழி ஆகிடும். அதில் நம்ம வேறு எந்த செலவுமே கிடையாது. ஒரு ப்ரூடிங் செலவு எதுவுமே கிடையாது. நமக்கு ஒரு ஈஸியான முறையில் ஒரு தாய்க்கோழி நமக்கு கொஞ்சம் ஈஸியாக வளர்த்து தந்தோம். அதாவது ஒரு கணிசமான எண்ணிக்கையில் தாய்க்கோழிகளை நம்ம அடை வைத்து நம்ம கொஞ்சம் எடுக்கும்போது அதில் இந்த கோழிக்கு வந்து இந்த பேனுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தொந்தரவாக தான் இருக்குது. ஆமாம். அதை எப்படி நீங்கள் கட்டுப்படுத்துறீங்க? நம்ம பார்த்தீங்க அப்படின்னா எருக்கு தலை போடுறோண்ணா கோழிகளுக்கு. சரி. அது போக நியூடாக்ஸ் மருந்துகளை கோழிகள் வந்துருச்சு, பேன் வந்துருச்சு அப்படின்னா அதை மருந்துகள் வாங்கி தண்ணியில் கலந்துட்டு தலையை மட்டும் எடுத்துகிட்டு முக்கிட்டு வெளியே விட்டுருவோன்னா அது காஞ்ச வச்சு ஆட்டோமேட்டிக்காக விட்டுருவோம். நான் பேன் துளைக்குன்னு பார்த்தோன்னா எல்லா நேரத்துலையும் வராதுண்ணா, கொஞ்சம் ஈரப்பதமாக ஒரு சீசனில் மட்டும்தான் வருதுண்ணா. சரிங்க. உங்களுக்கு பொரிப்பு திறன்னு பார்க்கும்போது தாய்க்கோழிகளுக்கு அடை வைக்கும் போது அதிகமாக இருக்கா இல்லை இன்குபேட்டர் அதிகமாக இருக்குங்களா? இல்லைண்ணா, ரெண்டுமே நமக்கு கிட்டத்தட்ட ஒரே ஹேச்சிங் தான். இப்போ ஒரு 80% ரெண்டுமே இருக்குதுண்ணா. தாய்க்கோழிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 12 முட்டை 15 முட்டை வைப்போம். சில டைம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பொரிச்சிரும், இல்லைன்னா ஒரு 12 முட்டை. அது வந்து நமக்கு அதிகமாக தெரியும். இன்குபேட்டரில் வைக்கும்போது நம்ம ஒரு 80% இருக்குதுண்ணா நமக்கு கண்டிப்பாக பொரிப்பு திறன். சரிங்க. அதாவது எதுக்காக இந்த கேள்வி கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் தாய்க்கோழிகளை வச்சு அடை வைக்கும்போது அது ஹீட்டு ஓவராக இருக்கும்போது அதுவே எந்திரிச்சு வெளியில் போயிட்டே வரும். அந்த அளவுக்கு அதுக்கு வந்து அறிவாக தான் இருக்குது. ஒருவேளை நம்ம பயன்படுத்துகிற இன்குபேட்டர் வந்து சரியில்லை, ஹியூமிடிட்டி அண்ட் டெம்பரேச்சர் வந்து மாறி போகுது
அப்படின்னா அதிலிருந்து பிறந்த குஞ்சுகள் இருக்கு இல்லைங்களா, அதிலிருந்து வளர்ந்த குஞ்சுகள் வந்து 1 மாதத்திற்கு அப்புறமும் இறக்கிறதுக்கும் நேரிடுது. அது காரணம் பார்த்தீங்கன்னா சரியான வெப்பம் அதுக்கு கிடைக்காத பிறக்கிறதுனால பிறக்கும் போது ஊனமாக வரும், பிறக்கும் போது நல்லா இருக்கும், ஒரு 15 நாள் இல்லை 1 மாதம் கழிச்சு அது வந்து இறந்து போகுது. அப்போ இன்குபேட்டர் இருந்து பிறந்த குஞ்சுகளை நீங்க வந்து வளர்த்து பார்த்துருக்கீங்களா? அதில் எதுவும் உங்க பண்ணையில பிரச்சனை இல்லையா? இல்லை, நான் வளர்த்து பார்த்துருக்கோம். நீங்கள் சொல்கிற மாதிரி பிரச்சனை இருக்கும். இதில் நம்ம என்ன அப்படின்னா, நம்ம ஃபுல் டைம் நம்ம பண்ணையிலே இருக்கிறதுனால நம்ம ஹியூமிடிட்டி டெம்பரேச்சர் ரெண்டுமே ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் தானே வச்சுருக்கோம். இரண்டுமே அது போக நம்மளும் ஒரு டைம் நம்ம முட்டைக்கு மேலே அப்படியே ஒரு ஈரப்பதமாக ஸ்ப்ரே பண்ணுறது அந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கனால நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுனால நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குது நான் இன்குபேட்டர்லையும். சரிங்க. அடுத்தது இந்த தாய்க்கோழிகளுக்கு தீவன மேலாண்மை பற்றி ஏற்கனவே நீங்கள் சொல்லிட்டீங்க. இந்த பிறந்த குஞ்சுகளுக்கு என்ன தீவனமாக நீங்கள் கொடுக்குறீங்க? என்ன பிறந்த குஞ்சுகள்னு போகும்போது நம்ம கம்பெனி ஃபீடுக்கு தானே போகிறோம். எதனால் கம்பெனி தீவனத்துக்கு போகணும்? இப்போ கம்பெனி ஏன்னா நம்ம நாட்டுக்கோழியை வந்து இயற்கை முறையில் வளர்க்குறோம், அதுக்கு தானியங்களை கொடுத்து வளர்த்துட்டு போயிடலாம் இல்லையா? ஆமாம். எதனால் அந்த குஞ்சுகளுக்கு மட்டும் நீங்கள் வந்து கம்பெனி தீவனம் போகிறீங்க? இப்போ குஞ்சுகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த குஞ்சு நம்ம நாட்டுக்கோழியை பொறுத்தவரை தீவனம் தேவையில்லை. ஆனால் குஞ்சுகள் இளங்குஞ்சுகளை பொறுத்தவரை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எல்லா குஞ்சுகளும் ஒரே சீராக இருக்கிறது இல்லை, இறப்பு சதவீதம் அதிகமாக இருக்குது. நம்ம ஃபீடாக நம்மளாக ஒரு ஃபீடு தயாரித்து கொடுக்கும்போது கொஞ்சம் இறப்பு சதவீதம் அதிகமாக இருக்குது. அதே நம்ம கம்பெனி ஃபீடுன்னு போது ஒரு சதவிகித தீவனம் கொடுக்கும்போது அந்த குஞ்சுகள் நல்லா இருக்குண்ணா, நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு அதிகமான ஒரு வளர்ச்சி கிடைக்குதுண்ணா நமக்கு குஞ்சில். கண்டிப்பாக. எவ்வளோ நாள் நீங்கள் வந்து கம்பெனி தீவனம் கொடுக்குறீங்க? நம்ம மேக்ஸிமம் 15 நாள் கொடுக்குறோண்ணா. 15 நாளைக்கு அப்புறம் கொடுக்குறோன்னு கிடையாது, படிப்படியாக குறைச்சிக்கிட்டு வரோண்ணா. 15 நாள் கம்பெனி ஃபீடு தான் கொடுக்குறோம் குஞ்சுக்கு, அதுக்கப்புறம் படிப்படியாக குறைச்சிட்டு நம்ம இந்த அகத்தி இந்த மாதிரி விஷயங்கள் குஞ்சுகளுக்கு கொஞ்சம் கொடுக்குறோண்ணா இளங்குஞ்சிலே. சரிங்க. நீங்கள் இளங்குஞ்சுகளை வந்து ப்ரூடிங் மெத்தடில் தான் நீங்கள் பண்ணிடுறீங்க, ஏற்கனவே அந்த கொட்டகையில் நீங்கள் காமிச்சிங்க. எத்தனை நாளுக்கு பிறகு நீங்கள் வந்து அந்த குஞ்சுகளை வெளியில் மேய்ச்சலுக்கு அனுப்புவீங்க? நம்ம 1 மாதம் ப்ரூடிங்கில் வச்சுருப்போம்னா அடுத்து 1 மாதம் ப்ரூடிங் இல்லாமல் 2 மாதத்துக்கு அப்புறம் நம்ம மேய்ச்சலுக்கு அனுப்புகிறோம் குஞ்சு. அப்படி மேய்ச்சலுக்கு வரும்போது இந்த தாய்க்கோழியும் அந்த குஞ்சுகளும் ஒன்றோட ஒன்று கொத்திக்காதுங்களா? நம்ம ஃப்ரீ ரேஞ்சில் மேய்ச்சல் இருக்கும்போது அந்த ப்ராப்ளம் வராதுன்னா. இப்போ கோழிகளை பார்த்தோன்னே ஏன்னா இந்த 1 ஏக்கரும் நீங்கள் ஒரே பார்ட்டிஷனாக தான் ஃபென்சிங் போட்டுருக்கீங்க, இதை நீங்கள் வந்து தடுக்கலை. அப்போ 2 மாத குஞ்சுகளை நீங்கள் வெளியில் விடும்போது கண்டிப்பாக வந்து இதில் இருக்கிற பெரிய கோழிகள் வந்து அதை கொத்த தான் செய்யும். அந்த நேரத்தில் வந்து குஞ்சுகள் பயந்து விலகி ஓடிடும். ஆமாண்ணா. அதுபோல் நம்ம இங்கே இருக்கிறதுனால நம்ம பண்ணையிலே இருக்கிறோம், நம்ம ஃபுல் டைம் பண்ணையிலே இருக்கிறதுனால போயிட்டாலும் அந்த பண்ணையில் இருக்கிறதுனால என்னன்னா பின்னாடி வருவோம் பார்த்துக்குவோம். எப்படி சொல்லணும்னா கோழிகளும் குஞ்சுகள் நீங்கள் ஒரு கோழி கொத்தும் போது தள்ளி போயிடும், தேடி போய் கொத்துறதில்ல, அப்புறம் விட்டுட்டு அது வேலையை பார்த்துட்டு போயிடும். நம்ம இருந்தாலும் கொஞ்சம் நம்ம இருக்கிறதுனால நமக்கு அந்த இழப்புகள் வரதில்லைண்ணா. மேக்ஸிமம் ஒரு சில டைம் ஏதாவது நம்ம இல்லாத டைம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, ஒரு குஞ்சு 2 குஞ்சு போகணும் அந்த மாதிரி. சரிங்க. அதாவது டே 1 ஓல்டில் நீங்கள் வந்து குஞ்சுகளை விற்கும்போது நீங்கள் அதுக்கு ஏதாவது தடுப்பு மருந்து போட்டு விற்கிறீங்களா இல்லை போடாமல் விற்கிறீங்களா? இல்லைண்ணா, நம்ம டே 1 சிக்குக்கு எந்த தடுப்பு மருந்து கொடுக்குறது இல்லைன்னா அப்படியே கொடுத்துருவோண்ணா. எடுத்து நம்ம இன்குபேட்டரில் எடுத்ததோ தாய்க்கோழியில் பொறிச்சதோ அங்கே கேட்குற எண்ணிக்கையில் நம்ம கொடுத்துருவோண்ணா. ஒருவேளை நீங்கள் வந்து டே 1 ஓல்டில் விற்கல, உங்கள் பண்ணையிலே நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு என்னென்ன தடுப்பு மருந்து நீங்கள் கொடுக்குறீங்க? நம்ம ஒரு வாரத்துக்குள்ளே ஒரு 7 நாளைக்குள்ளே F1 கொடுக்குறோண்ணா. சரி. அப்புறம் ஒரு 15 நாள்லேருந்து 20 நாளைக்குள்ள ஐபிடி கொடுக்குறோன்னா, ஒரு கரெக்டாக 30ஆவது நாள் அசோட்டா கொடுக்கணும். அந்த 3 கண்டிப்பாக நம்ம கொடுக்குறோண்ணா. நம்ம பண்ணையில் நம்ம வச்சு வளர்க்குறதா இருந்தாலும் சரி. இப்போ ஒருத்தங்க கேட்குறாங்க 15 நாள் குஞ்சாக நம்ம சேல் பண்ணுவோம், அப்போ 2 மருந்து கொடுத்துட்டு அவங்கள்ட்ட சொல்லிடுவோம், நாங்கள் 2 மருந்து கொடுத்துருக்கோம், நீங்கள் 3ஆவது மருந்து நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவோம், சொல்லி தான் கொடுப்போம். சரிங்க. இதுவரையிலும் இந்த கொட்டகை அமைப்பை பற்றி சொன்னீங்க, தாய்க்கோழிகளை பற்றி சொன்னீங்க, தீவன மேலாண்மை சொன்னீங்க, இளங்குஞ்சியை பற்றி சொன்னீங்க. இதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் நமக்கு வருமானம் ஈட்டி தரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விற்பனை. கண்டிப்பாண்ணா. சரிங்களா? அந்த விற்பனை வாய்ப்பை அதிகப்படுத்த நீங்கள் என்னென்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொல்ல முடியுமா? நம்ம விற்பனை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ லோக்கல் போக வெளியே இருந்து நமக்கு வராங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு, சரி, வாட்ஸ்அப் இந்த மாதிரி ஒரு குரூப்பில் இருந்து நம்ம விளம்பரம் போடுறோம், அது பார்த்து வராங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக இப்போ நம்ம ஒரு குஞ்சு கொடுத்தவங்க சொல்லி நிறைய பேர் வராங்க. அதான் இப்போ நமக்கு கொஞ்சம் நம்ம குஞ்சு கொடுத்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வரும்போது நமக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்குதுண்ணா. கண்டிப்பாக. அதாவது நீங்கள் கோழி முட்டையை உணவுக்காக கொடுக்கும்போது 15 ரூபான்னு சொன்னீங்க, அதையே ஹேச்சிங்க்கு கொடுக்கும்போது 20 ரூபான்னு சொன்னீங்க. பிறந்த 1 நாள் குஞ்சு என்ன விலைக்கு விற்கிறீங்க? 60 ரூபான்னு கொடுக்குறோண்ணா ஒரு குஞ்சு. அதற்கு அப்புறம் வந்து விற்கக்கூடிய குஞ்சுகளுடைய விலை என்ன? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 60 நாள் நம்ம ஒன் டே செக் வந்து 60 ரூபான்னு கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா நம்ம ஒன் டே கொடுக்கும்போது நம்ம ப்ரூடிங் போட்ட தேவையில்லை. அதுக்கப்புறம் நம்ம பராமரிக்கணும், ப்ரூடிங் போட்டு நம்ம பராமரிக்கணும். அதனால அவங்க நம்ம ஒரு 2 ரூபா ஒரு நாளைக்கு இன்க்ரீஸ் பண்ணி அந்த மாதிரி கொடுக்கணும். 10 நாள்னா ஒரு 20 ரூபா இன்க்ரீஸ் பண்ணி 80 ரூபா, 10 நாள் குஞ்சு 80 ரூபா அந்த ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோம். சரிங்க. அதாவது இந்த 1 நாள் குஞ்சுகளை உற்பத்தி செய்கிறதுங்கிறது மிகவும் எளிது தான். தாய்க்கோழிகளை நீங்கள் நல்ல முறையில் பராமரிச்சிட்டிங்கன்னா அது முட்டை போட போகுது. அந்த முட்டையை நீங்கள் வந்து தாய்க்கோழிகள்லையோ இல்லை வந்து இன்குபேட்டர்லையோ நீங்கள் பயன்படுத்தி குஞ்சுகளை வந்து எளிமையாக எடுத்துடலாம். கண்டிப்பாக. அப்படி இவ்வளோ எளிமையாக செய்கிறதுக்கு எதுக்காக 60 ரூபாய் விலை நிர்ணயம்?
இதை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? இது வந்து நீங்கள் ஒரு நல்ல கேள்வி தானே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுக்கோழியில் வந்து நம்ம இவ்வளோ நீங்கள் பார்த்தீங்க ஒரு தீவன மேலாண்மை, ஒரு மருத்துவ மேலாண்மை இவ்வளோத்தையும் தாண்டி நம்ம பண்ணும்போது ஒரு ரெகுலர் இன்கம் நமக்கு வேணுங்கிறதுனால நம்ம கொடுக்கலாம். ஒரு 50 ரூபா ரேஞ்சில் கொடுத்தாலும் நமக்கு 60 ரூபான்னு கொடுக்கும்போது தான் அதில் ஒரு இன்கம் நமக்கு கிடைக்கணும். சரிங்க. அதாவது நிறைய நண்பர்கள் வந்து இது போல் பண்ணை ஆரம்பித்து இது போல் குஞ்சுகளை வந்து சேல்ஸ் பண்ணும்போது விற்பனையில் வந்து சரிவாக தான் பார்க்குறாங்க. அதாவது விற்பனை வாய்ப்பு அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அது ஆடாக இருந்தாலும், அதாவது செம்மறியாக இருந்தாலும், வெள்ளாடாக இருந்தாலும், கோழியாக இருந்தாலும் கடைசியில் அது வந்து இறைச்சிக்கு தான் போகுது. நம்ம இதை வந்து இறைச்சிக்கு என்ன நம்ம விற்க முடியும், அதுக்கு எப்படி தீவன செலவை குறைக்கலாம், அப்படி பார்க்கும்போது தான் அந்த பண்ணையை லாபகரமாக கொண்டு போக முடியும். இப்படி ஒரு நாள் விற்கும்போது நமக்கு வந்து இது லாபகரமாக தான் இருக்கும். இதே குஞ்சுகளை நீங்கள் இறைச்சிக்காக வளர்த்து விற்கும்போது உங்களுக்கு லாபகரமாக இருக்கா? இல்லை ஒரு நாள் குஞ்சுகள் தான் உங்களுக்கு லாபகரமாக இருக்கா? லாபகரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் குஞ்சுகளாக கொடுக்குறது தான் நமக்கு லாபம். சரி, இதுலேயும் அதுக்கு லாபம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். லாபம் இருக்குது, ஆனால் லாபம் கம்மியாக இருக்குது. நம்ம அந்த ஒரு கோழிகளாக விற்கும்போது லாபம் கம்மியாக இருக்கும். ஆனால் நம்ம கோழிகளாக விற்கிறத விட குஞ்சுகளாக விற்கிறது வந்து லாபம். ஆனால் நம்ம என்ன பொறுத்தளவு இப்போ கேட்பாங்க, அதுக்குன்னு ஒரு சிலவங்க ப்ரூடிங் போட்டு வளர்க்க முடியாதவங்களும் இருப்பாங்க. அவங்க நம்மகிட்ட சொல்லும் போது நம்ம அதை ப்ரூடிங் போட்டு 1 மாதம் குஞ்சாவோ 2 மாதம் குஞ்சாவோ கொடுக்குறோம் அவங்களுக்கு. சரிங்க. உங்கள்கிட்ட இந்த ஒரு நாள் குஞ்சுகள் வாங்கிட்டு போகிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து அதை வளர்த்து அவங்க தாய் கோழிகளாக மாற்றுறாங்களா, இல்லை வந்து அதை இறைச்சிக்காக வளர்த்து விற்கிறாங்களா? அவங்க நம்மகிட்ட வாங்கிட்டு போகிறவங்க மேக்ஸிமம் எல்லாருமே தாய் கோழிக்காக தான் வாங்கிட்டு. அதே மாதிரி நம்ம வாங்கிட்டு போகிறவங்ககிட்ட வந்து ரெகுலர் ஃபீட்பேக் கேட்போம். குஞ்சு எப்படி இருக்குது, எந்த மாதிரி ரெகுலர் ஃபீட்பேக்கும் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்க சொல்கிற அதை வச்சு தான் நம்ம அடுத்து அவங்க சொல்லி தான் நம்ம அடுத்த ஒரு ஆள் குஞ்சு போது நமக்கு ஒரு நல்லது, நம்ம கொடுத்த குஞ்சு எப்படி இருக்குது அப்படின்னு. அப்போ ஒவ்வொருங்க ஒருத்தர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒருத்தங்க நம்ம கறிக்கும் கொடுக்குறாங்க, ஒருத்தங்க அவங்க இப்போ தாய்க்கோழிகளாக நிப்பாட்டுறாங்க, அது அவங்களோட விருப்பத்துக்கு இருக்கிறோம் அவங்க வளர்த்துக்கிறாங்க. அதாவது ஒரு நாள் குஞ்சுகளை 60 ரூபாய் போட்டு வாங்கி அதை திரும்ப வளர்த்து இறைச்சிக்காக விற்கும்போது அவங்களுக்கு லாபகரமாக இருக்காதே. ஒருவேளை அவங்க அதை தாய்க்கோழிகளை மாற்றி அதிலிருந்து பிறந்து வர குஞ்சுகளை வந்து அவங்க வளர்த்து அதை இறைச்சிக்காக கொடுத்தா லாபகரமாக இருக்கும். ஏன்னா ஒரு நாள் குஞ்சுகள் அதனுடைய வெயிட்னு பார்த்தீங்கன்னா என்ன ஒரு 50 கிராம் இருக்குமா, 60 கிராம் இருக்குமா, அவ்வளோதான் இருக்கும். சரிங்களா? அதை வந்து நம்ம இந்த விலைக்கு கொடுக்கும்போது அவங்க வளர்த்து அதை வந்து மார்டாலிட்டியிலிருந்து எல்லாமே பார்த்து நம்ம அவங்க இறைச்சிக்காக போகும்போது கண்டிப்பாக அது லாபகரமாக இருக்காதுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. யதார்த்தமான. ஆனால் நமக்கு வந்து நாட்டுக்கோழி வளர்ப்பில் எவ்வளோக்கு எவ்வளோ மார்டாலிட்டி இல்லாமல் நம்ம வளர்க்குறோமோ அவ்வளோக்குள்ள நமக்கு லாபம் வந்து சதவீதம் குறையாதுண்ணா. மார்டாலிட்டி அதிகமாகும் போது தான் அந்த லாப பிரச்சனை வரும். நம்ம ஒரு இயற்கையான முறையில் நம்ம தீவனம் முதல்ல சொன்னீங்க, நீங்கள் தீவனம் எவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சி நம்ம வளர்க்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நாட்டுக்கோழியில் லாபம். சரிங்க. அவங்க வளர்க்குறவங்க கையில் இருக்காது எந்த அளவில் நம்ம லாபமாக வளர்க்குறோம். அது நிறைய பேர் வீழ்ச்சின்னு சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னா, அதிகமான எண்ணிக்கையில் ஒரு இடத்துல கோழி வளர்ப்பாங்க. ஒன்று நாட்டுக்கோழி அடைச்சி போட்டு வளர்க்கும் போது அந்த இது வரும். அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு ஏற்ப வளர்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நாட்டுக்கோழி ஒரு லாபகரமான தொழிலாக இருக்கிறது என்னோட கருத்து. அதாவது நிறைய நண்பர்கள் வந்து இந்த ஒரு நாள் குஞ்சுகளை வந்து உற்பத்தி பண்ணி விற்க முடியலன்னு ஒரு பக்கம் கருத்தாக இருக்குது. ஒரு வேளை அப்படி விற்கலை அப்படின்னா அடுத்தது என்ன செய்யலாம்? இப்போ 1 மாதம் குஞ்சு அவங்களால விற்க முடியல அப்படின்னா, ஒரு நாள் குஞ்சுகளை விற்க முடியல, இல்லை ஒரு வார குஞ்சுகளையும் விற்க முடியல, 1 மாத குஞ்சுகளையும் அவங்களால விற்க முடியல அப்படின்னா அடுத்தது என்ன செய்யலாம்? நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம கோழிகளாக மாற்றுறதுக்கு உள்ள வேலைகள் பார்க்கலாம். நம்ம எப்படி சொல்கிறது, அப்படி கோழிகளாக மாற்றி நீங்கள் வந்து ஒரு வியாபாரி கிட்ட நீங்கள் கோழிகளை விற்கும்போது உங்களுக்கு லாபகரமாக இல்லையே. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்கள் பகுதியில் கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் வியாபாரிகள் மூலமாக நேரடியாக நீங்களே கடைகளுக்கு போங்க. ஒரு கொள்முதல் கடை இருக்குது அப்படின்னா நேரடியாக ஒரு கடைகளில் பேசி அந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு லாபகரமாக இருக்கும். நீங்கள் அப்படி பண்ணுறீங்களா? ஆமாண்ணா, நம்ம கடைகளுக்கு நேரடியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கடைகளுக்கு நேரடியாக கொடுக்குறீங்க. சரிங்க. அப்படி கடைகளுக்கு வந்து நீங்கள் இறைச்சிக்காக நீங்கள் விற்கும்போது ஒரு கிலோ என்ன ரேட்டுங்க போகுது இப்போ தற்போதைய விலை? தற்போதைய விலை 450 ரூபா வரைக்கும் நம்மகிட்ட எடுக்கிறாங்கண்ணா ஒரு கிலோ. எவ்வளோ இருந்தாலும் வித்தர முடியுங்களா? கண்டிப்பாக. நீங்கள் கணிசமான எண்ணிக்கையில் வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு அந்த விற்பனை வாய்ப்பு இருக்கு. இதுவே ஆயிரக்கணக்கான கோழிகள் வந்து வளர்க்கும் போது இதில் மார்க்கெட்டிங் இருக்குங்களா? ஏன்னா நமக்கு போட்டியாளரே அசீல் கிராஸ் வளர்க்குறவங்க தான். கண்டிப்பாக. சரிங்களா? இன்றைய காலத்தில் வந்து உங்களுக்கு 15 ரூபா 17 ரூபாய்க்குலாம் உங்களுக்கு ஒரு நாள் குஞ்சுகள் கொடுத்துட்றாங்க. அது 3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ வரையிலையும் கூடவே வந்துடுது கம்பெனி ஃபீடு கொடுக்கும்போது. சரிங்களா? ஸோ மக்களும் எங்கே வந்து விலை குறைவாக இருக்குது, ஏன்னா அதுவும் ஃப்ரீ ரேஞ்சில் வளர்க்குறாங்க, தீவனம் போடுறாங்க, வந்துடுது. அது வந்து வியாபாரிகளுக்கும் விலை குறைவாக வாங்கிக்கிறாங்க, அவங்க விற்கும் போது நல்ல விலைக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த வளர்ந்த மேய்ச்சல் முறையில் வளர்ந்த நாட்டுக்கோழிகளை நீங்கள் 450 ரூபான்னு சொல்லும்போது கண்டிப்பாக வியாபாரி வாங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அதிலிருந்து எடுத்து பெரிய லாபத்தை அவங்க பார்க்க முடியாது. அதனால் நமக்கு போட்டியாளர் வந்து அசீல் கிராஸாக இருக்குது. இதை எப்படி சமாளிக்கிறது? அப்போ சொந்த கடை தான் போடணுமா? ஆமாம், கண்டிப்பாக சொந்த கடை தானே போடணும். இப்போ நீ சொல்கிறது சொந்த கடைன்னா நமக்கு இப்போ நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சவங்க ஒரு கடை, நம்ம நண்பர் யாரோ ஒருத்தர் கடை போட்டிருக்கும் போது அவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். நம்மளே இல்லை என்ன கடை போடலாம். நம்ம எப்படி சொல்கிறோன்னா, நம்ம இப்போ கடை போட்டிருக்கோம்,
பார்த்தீங்க அப்படின்னா யார் வந்து கேட்டாலும் நம்ம கோழி நம்ம இங்கே பண்ணைக்கே வந்தாலுமே நம்ம வெட்டி கொடுக்குறோம். கிலோ 500 ரூபாய்க்கு நம்ம வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 1 கிலோ உயிர் எடைக்கு 500 ரூபாய், சேவல் 450 ரூபாங்கிற கணக்கில் நம்ம வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வெளியே ரேட்டுக்கு மார்க்கெட் நிலவரத்துக்கு நம்ம வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்க. இப்போ இந்த கூடுதலாக இந்த கென்னிக்கோழி வான்கோழியெல்லாம் வச்சுருக்கீங்க இல்லைங்களா, இதுக்கும் விற்பனை இருக்குங்களா, வாங்குறதுக்கு ஆள் இருக்குங்களா? ஆமாம், கண்டிப்பாக. நம்ம என்னென்னா நம்ம இடம் கம்மியாக இருக்கனால நம்ம அதிகமாக இதை அதிகப்படுத்தலை. வான்கோழிக்கெல்லாம் ஒரு நல்ல ரேட்டு தான். வான்கோழி வளர்த்தாலே உள்ள நாட்டு நமக்கு எண்ணிக்கை அதிகமாக்கணும்னு நம்ம வச்சுருக்கோம். அதுவுமே நமக்கு ஒரு வருமானம் தானே, கின்னிக்கோழியும் வான்கோழியுமே. இப்போ கின்னிக்கோழி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வாரத்தில் ஒரு 20 முட்டை சேர்ந்துச்சு அப்படின்னா நம்ம அதை ஒரு கோழியிலே அடை வச்சிரும். அதுலேருந்து வர குஞ்சுகளையும் சேல் பண்ணுறோம். இப்போ வரவங்க ஒரு நாட்டுக்கோழி வாங்க வரவங்க கேட்பாங்க, அவங்களுக்கும் அது சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்ததுங்க மிஸ்டர் அன்பு, என்னதான் நம்ம வந்து ஃபென்சிங் போட்டிருந்தாலும் இந்த பண்ணைக்குன்னு என்ன ஒரு சில பாதுகாப்புங்கிறது அவசியமாகுது. கண்டிப்பாங்க. அப்படி நீங்கள் என்னென்ன செஞ்சுருக்கிறீங்க பாதுகாப்பு? பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக சிசிடிவி மாட்டிருக்கோம். நம்ம எதுக்குன்னா நம்ம எல்லா டைமும் ஒன்றா இருக்கின்ற நம்ம ஒரு டைம் வெளியே போயிடும் அப்படிங்கிறதுனால நமக்கு ஒரு பாதுகாப்பு. அது போக பார்த்தீங்கன்னா நாய்கள் வச்சுருக்கோம். நான் பழைய வேட்டை நாய்கள். சரிங்க. அந்த வேட்டை நாய்கள் நம்ம காவலுக்கு இங்கே நல்லா இருக்குது. நைட் டைம் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே அவுத்து விட்டுரும். அதே மாதிரி நமக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா மற்ற வேறு எந்த தொந்தரவும் இல்லை. நாய்கள், சிசிடிவி இது ரெண்டுமே நமக்கு பெஸ்ட்டாக இருக்குதுண்ணா காவலுக்கு. சரிங்க. இதில் வந்து இந்த பாம்பு, கீரி அதுபோல், ஏன்னா இப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவசாய நிலமாக தான் இருக்குது. கண்டிப்பாக. ஒரு வேளை நெல் வயல் இருக்கும்போது கண்டிப்பாக அதில் கீரிகள் இருக்க தான் செய்யும். பண்ணை உள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் எங்கே எலி அதிகமாக இருக்கோ, நெல் வயல் இருக்கும்போது எலிகள் இருக்கும், எலிகள் இருக்கும்போது பாம்புகள் வரும். அப்படிப்பட்ட பாம்புகள் வந்து இந்த கோழியினுடைய எச்சத்துக்காக கண்டிப்பாக வரும். அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு சொன்ன முதல்ல பார்த்த மாதிரி கின்னி கோழிகள் இருக்குதுண்ணா. கின்னி கோழிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு கண்ணுக்கு ஒரு பூச்சி ஏதோ ஒன்று வித்தியாசமாக ஒன்று ஒரு இது பார்க்கும்போது அது ஒரு சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிடணும். அது நம்ம நாய்கள் இமீடியட்டாக இப்போ ஒரு சவுண்டு கேட்டோடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வந்த உடனே அங்கங்கே சுற்றிட்டே இருக்கும். ஒரு சவுண்டு கேட்டோடனே அந்த இடத்துக்கு வேகமாக போயிடணும். அப்படிங்கிறது நமக்கு அதனால வேற ஏதோ ஒரு பாம்போ கீரியோ உள்ளே வரதில்லைண்ணா. அது போல் நம்ம இருக்கனால நம்ம உடனே அந்த சவுண்டு கேட்டோடனே நம்ம போய் பார்த்துருவோம். நாய்கள் இருக்கிறனால நாய்கள் சவுண்டு கேட்டே பெரும்பாலும் கீரிகள்லாம் வரது. இது வரைக்கும் ஆச்சு, கீரிகளால் நமக்கு எந்த தொந்தரவும் இல்லை. அதே மாதிரி பருந்து வரும். ஒரு பருந்து வரும்போதுமே நம்ம நாய்கள் அந்த சவுண்டு கோழிகள் பருந்தை பார்த்து சவுண்டு கொடுத்தோடனே நம்ம நாய்கள் ஒரு அலர்ட் ஆகிக்கணும். உடனே அந்த இடத்துக்கு இமீடியட்டாக அங்கங்கே நிற்கணும், குலைக்கணும், எதுவுமே இருக்காது. நமக்கு நாய்கள் தான் முக்கியமாக இருக்குதுண்ணா. சரிங்க. அதாவது திருநெல்வேலி டு தூத்துக்குடி பைபாஸில் உங்களுடைய சொந்த இடம் இருந்திருக்கு. இதில் நீங்கள் வந்து ஃபென்சிங் போட்டிருக்கீங்க, கொட்டகை அமைச்சிருக்கீங்க. இந்த ஃபென்சிங்க்கும் இந்த கொட்டகைக்கும் என்னங்க செலவு பண்ணிருக்கீங்க? நம்ம ஃபென்சிங்கும் கொட்டகைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம். ரெண்டுக்கும் சேர்த்து 3 லட்ச ரூபாய் செலவு பண்ணிருக்கீங்க. ஆரம்பிக்கும் போது நீங்கள் 25 தாய் கோழிகளும் வாங்கியிருப்பீங்க. அதில் கூடுதலாக தீவனமும் நீங்கள் சேர்ந்து வாங்கியிருப்பீங்க. எப்படியும் வந்து ஒரு 3.25 லட்ச ரூபாய் தோராயமாக நீங்கள் வந்து செலவு பண்ணிருக்கீங்க. ஏன்னா அடுத்த அது முட்டை இட்டு அதிலிருந்து குஞ்சுகள் வர்ற வரையிலையும் அதுக்கு ரன்னிங் காஸ்ட்னு ஒன்று இருக்கு. கண்டிப்பாக 3.25 லட்ச ரூபாய் நீங்கள் வந்து இதில் முதலீடுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ மாத வருமானம் செலவுகள் போக என்ன எடுக்கிறீங்க? மாத வருமானம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ரூபாய்க்கு குறையாமல் நமக்கு வருமானம் வரும்ண்ணா. என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முட்டையாக இப்போ சேல் பண்ணுறோன்னு வைங்களேன். ஒரு 100 முட்டை 100லேருந்து ஒரு 150 முட்டை சேல் பண்ணணும். முட்டையாக பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய் வரைக்கும் நம்ம வருமானம் கிடைக்கும் சராசரியாக. அதுபோக நம்ம ஒரு நாள் குஞ்சுகளும் கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோழிகள் நமக்கு இப்போ ஒரு சராசரியாக 15 முட்டை ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 450லேருந்து 500 முட்டைகள் வரைக்கும் உற்பத்தி ஆகுதுன்னா. இதில் நம்ம கொடுத்தது போக ஒரு 300 முட்டை வரைக்கும் நம்ம அடை வச்சு குஞ்சா உற்பத்தி பண்ணும்போது அதில் ஒரு 250லேருந்து 260 வரைக்கும் நம்ம குஞ்சுகள் கிடைக்குது. இந்த குஞ்சுகளை ஒரு நாள் குஞ்சாக விற்றோம் அப்படின்னா அது மூலமாக சராசரியாக ஒரு 150 குஞ்சு விற்கிறோன்னு வைங்க, அது மூலமாக ஒரு 9,000 ரூபா வருமானம் கிடைக்குதுன்னா. அது போக எக்ஸஸாக நம்மகிட்ட அதுக்கு முந்தின மாதம் உள்ள அந்த தாய்க்கோழிகள் கொஞ்சம் கொடுக்குறதுனா தாய்க்கோழிகள் கழிப்போம், அதில் ஒரு வருமானம் இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா 1 மாத குஞ்சுகள் 2 மாத குஞ்சுகளும் நம்ம கேட்கறது வரவங்களுக்கு கொடுப்போம். வரவங்க வந்து ஒரு நாள் குஞ்சுகள் மட்டும் கேட்டு வர மாட்டாங்க, அவங்க தேவைக்கு என்ன கேட்குறாங்களோ அதையும் நம்ம கொடுப்போம். சரிங்க. எப்படி பார்த்தாலுமே நீங்கள் அதிகபட்சம் நீங்கள் வந்து மாதம் வந்து ஒரு 15,000 எடுக்க முடியுதுன்னு சொல்கிறீங்க. இவ்வளோ ஒரு மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் இவ்வளோ செலவு பண்ணியே இவ்வளோ எடுக்கும்போது நீங்கள் தனியாக ஒரு லேபராக போனீங்கன்னா கூட ஒரு 500 ரூபா கிடைக்கும் இல்லைங்களா? கண்டிப்பாக. சொந்த தொழில் எதுக்கு போகிறோம், ஒரு நிரந்தரமாக நமக்கு வருமானம் வரும்னு சொல்லிட்டு இந்த நிரந்தர வருமானம்ங்கிறது இந்த 15,000ங்கிறது பத்தாதுங்களே. உங்களுக்கு ஒரு மேரேஜ் ஆகி உங்களுக்கு குழந்தைகளை வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பணும், அடுத்தது காலேஜுக்கு அனுப்பணும் போது தினசரி செலவுகளை தாண்டி உங்களுக்கு சேவிங்னு ஒன்று இருந்தால் தானே ஃபியூச்சருக்கு. நீங்கள் கேட்குறது நான் சொல்கிறது 15,000 எல்லாம் செலவெல்லாம் போகணும். நம்ம ஒரு நீங்களே சொன்ன மாதிரி அதில் ஒரு 9,000 2,000 ப்ளஸ் நமக்கு ஒரு 15,000 ரூபாய் கிடைக்குது. நீங்கள் சொல்கிறது கரெக்டாக. நமக்கு ஒரு ஆளை போட்டாலே அந்த சம்பளத்தை கட்டாது. நம்ம வெளியே வேலைக்கு போனாலே அதை விட அதிகமாக பண்ணணும். நம்ம ஃபியூச்சரில் இதை நம்ம என்ன மாதிரி பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவும் நமக்கு இருக்குதுண்ணா. நமக்கு மெயின் ரோடு பக்கத்தில் இருக்கனால நமக்கு ஒரு கடைகள் கட்டி விட்டாலே இதோட அதிகமாக நம்ம வருமானம் பார்க்கலாம். ஆனாலும் நமக்கு இது ஒரு ஆர்வம்னு சொல்லணும். ஒருங்கிணைந்த பண்ணையமாக இதை ஒரு மாற்றுறதுக்கான ஐடியாவில் தான் நம்ம இதில் வந்தோம்னா
இன்னும் மேலும் மேலும் இதை கொஞ்சம் இப்போ 1 இயர் ஆயிடுச்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு, எல்லாமே ஓரளவு வந்துருச்சு. இன்னுமே இதில் அடிஷனல் இப்போ நாய்கள் வச்சுருக்கோம். நாய்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட குட்டிகளும் போட்டிருக்கு. சரிங்க. அது நாய்க்குட்டிகளும் நம்ம கொடுக்குறோம். அது மூலமாக நமக்கு வருமானம் இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா வாத்து, நம்ம கூஸ் வாத்து இருக்குது, அதை கொடுக்கும்போது ஒரு ரெகுலர் இன்கம்னாலும் ஒரு வருமானம் நமக்கு இது வந்து ஈடு கொடுக்கணும். இந்த பண்ணையில் எத்தனை பேர் வேலை செய்கிறீங்க? நீங்கள் மட்டும்தானா? இல்லைண்ணா, நான் அத்தான் தம்பிண்ணா. நம்ம வீட்டு ஆளுக்கெல்லாம் வேலை பார்க்குறதுனால நமக்கு வந்து வெளி ஆளுகள் யாரும் சம்பளம் கொடுத்து வேலை பார்க்கல. நாங்கள் 3 பேர் பொழுதுபோக்காக தான். ஒரு தம்பி இப்போ ஸ்கூல் லீவுனா தம்பி நம்ம கூட இருப்பான். ஃபுல் டைம் நம்மளும் அத்தானும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரிங்க. இதில் வந்து ஏதாவது விரிவாக்கம் பண்ணுறதுக்கு எண்ணம் இருக்குங்களா? ஏன்னா தற்போது இருக்கிற தாய்க்கோழிகளை வச்சு நம்ம வந்து விற்பனை செய்யும்போது மாதம் 15,000ங்கிறது போதாத ஒன்றா இருக்குது. கண்டிப்பாண்ணா. இதையும் தாண்டி வருமானத்தை பெருக்கக்கூடிய வழிகள் வேறு என்ன நீங்கள் வச்சுருக்கிறீங்க? நம்ம இந்த தாய்க்கோழிகளை அதிகப்படுத்தணும்னா, ஆனால் நமக்கு இங்கே போக நமக்கு வெளியில் கொஞ்சம் இடம் இருக்குதுன்னா, இப்போ அந்த இடத்துல தான் வேலைகள் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கோம். சரி, நான் ஃபியூச்சரில் உங்கள்கிட்ட அதை அப்டேட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து தாய்க்கோழிகள் ஒரு அதிகமாக உற்பத்தி பண்ணி நம்ம இங்கே குஞ்சுகளை வச்சு சேல் பண்ணுற மாதிரி ஃபியூச்சர் பிளான் இருக்கணும். சரிங்க மிஸ்டர் அன்பு, அதாவது நம்ம நிறைய கேள்விகளுக்கு நிறைய பதில்கள் வந்து நீங்கள் ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்கிறீங்க. உங்களுடைய 1 வருட அனுபவத்தை நீங்கள் வந்து ரொம்ப சுருக்கமாகவும் தெளிவாகவும் சொல்லியிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி. அடுத்தது உங்களுடைய பண்ணை மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள்ங்க. ரொம்ப நன்றிண்ணா. அதே மாதிரி நான் அண்ணனுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து எங்களை மீட் பண்ணி ஒரு இதை எடுத்து போட்டதுனால உங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி.